செல்வந்தர் அந்த ஊர்ல இருக்கார். அவர் எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்ல மனம் படைத்ததோட எல்லார்கிட்டயும் இனிமையா பழகுறது, வியாபார நுணுக்கங்கள்ல ரொம்ப நல்ல இதோட நடத்திட்டு வரார். அப்போ ஒரு நாள் அந்த செல்வந்தரை பார்க்க ஒரு மனிதர் வரார். அவர் கேட்கிறாரு, உங்களால எப்படி இவ்வளவு இனிமையா நடக்க முடியுது, எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்க முடியுது அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றார், நான் இவ்வளவு இனிமையா நடக்கிறதுக்கு காரணம் ஒரு செத்த எலி அப்படின்னு சொல்றார். அவருக்கு உடனே ஆச்சரியமா இருக்கு. அந்த மனிதர் கேட்கிற, என்ன செத்த எலிய சொல்றீங்க அப்படின்னு. ஆமா, நான் வாழ்க்கையில ரொம்ப வறுமையில வாடின, ரொம்ப துன்பப்பட்ட காலத்துல ஒரு இடத்துல போய் வேலை கேட்டேன். அப்போ ஒரு மனிதர், இங்க வேலையெல்லாம் இல்ல, அது ஒரு செத்த எலிதான் கிடக்கு, அதை எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாரு. எனக்கும் வேற வழியே இல்லாம அதை கையில எடுத்துட்டு நான் வந்துகிட்டே இருந்தேன். அப்போ நான் கடல் வீதி வழியா வரும்போது ஒரு மனிதர் என்னை கூப்பிட்டு, என் பூனைக்கு உணவா மாறும், நீ இத என்கிட்ட குடுக்குறியான்னு கேட்டாரு. அதுக்கு பதில் அவர்கிட்ட நான் எனக்கு என்ன தருவீங்கன்னு கேட்டேன். அப்போ அவரு அது நிலக்கடலையோட அந்த கடலை கடை அது. அதனால அவர் அந்த கடலையை அள்ளி என் கையில கொடுத்தாரு. நான் அதை எடுத்துட்டு போய் கொஞ்சமா இருந்த அந்த கடலையை சுண்டல் செஞ்சு ஒரு காட்டு பகுதிக்கு நான் எடுத்துட்டு போனேன். அப்போ அங்க காட்டுல அந்த விறகு வெட்டிட்டு இருந்தவங்க அந்த சுண்டலை வாங்கிக்கிட்டு எனக்கு விறகு கொடுத்தாங்க. அப்ப அந்த விறகை எடுத்துட்டு வந்து திரும்பவும் அதே கடையில ஏதோ ஒரு கடையில கொடுத்து கடலை வாங்கினேன். கடலை வாங்கி திரும்பியும் அதே மாதிரி சுண்டல் செஞ்சு மறுநாளும் எடுத்துட்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்தேன். அப்ப அவங்க வந்து அவங்க கிட்ட இருந்த விறகெல்லாம் என்கிட்ட கொடுத்தாங்க. அப்ப நான் அதை எடுத்துட்டு வந்தப்போ அது ஒரு மழை காலம்ங்கிறதுனால ஒரு வாரமா தொடர்ந்து மழை பெஞ்சது. என்கிட்ட இருந்த விறகை நான் நல்ல விலைக்கு வித்து அது மூலியமா வந்த பணத்துலதான் ஒரு கடை ஆரம்பிச்சேன். சின்னதா ஆரம்பிச்ச வியாபாரம் வந்து இன்னைக்கு பெரிய அளவுல வளர்ந்து நின்னுச்சு. அதனால நான் ஒரு தங்கத்துல ஒரு எலி செஞ்சு அந்த எலியை நான் வச்சு தினமும் வணங்கிட்டு இருக்கேன். என்னோட இந்த இனிமையான வசதியான வாழ்க்கைக்கு காரணம் அந்த எலிதான், இறந்த எலி.